Hi guys, this is Arun Siddharth. So இன்னைக்கு நம்ம Nikonோட Z5 II 7200 லென்ஸ் வச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் நைட் ஆயிடுச்சு. ஸோ நைட் ஆகும்போது இந்த கேமராவுடைய ISO பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இப்போ நம்மகிட்ட ஒரு அழகான கம்போசிஷன் இருக்கு. ஃபுல் மூன் ரைஸ், ஒரு லோன்லி போட்டு. வழக்கமாக போட் வந்து தண்ணியில் இருக்கும், இது தரையில் வச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கம்போசிஷன். ஸோ எவ்வளோ ISO இந்த கேமரா வந்து தாங்குதுன்னு நம்ம பார்க்கலாம். கிட்டக்க வாங்க. இங்கே வா. நான் அந்த கேமராவில் வந்து இப்போ 70mm ஃபோக்கல் லென்த் யூஸ் பண்ணுறேன். ஒயிட் ஷாட்டு ப்ளஸ் வந்து ஃபுல் மூனோட கம்போஸ் பண்ணுறேன். இப்போ என்னோட ISO வந்து 1250 இருக்குது. ஃபோட்டோ வந்து டார்க்காக தான் இருக்குது. f2.8 வச்சுருக்கேன். இப்போ நான் ISO வந்து நான் பூஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ பூஸ்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 40,000 ISO நான் பூஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ 40,000 ISOவில் நாய்ஸ் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். பட் யூஸபிள் ISO. ஏன்னா இந்த கேமராவுடைய மேக்ஸிமம் ISO வந்து 2,04,800 ISO.